Welcome all to Roam with Ranjit channel. நீங்க எங்க சேனல்ல வந்து நிறைய டிராவல் ரிலேட்டட் vlogs பார்த்திருப்பீங்க, வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. நாங்க வந்து நிறைய டிராவல் பண்றோம். Quite recently we have started traveling a lot. அண்ட் நீங்கள் வந்து நாங்கள் ஒரு டெஸ்டினேஷன் இன்னொரு டெஸ்டினேஷன் போவோம், கார் டிரைவ் பண்ணுவோம், அந்த லொக்கேஷன் போவோம், அங்கே என்னெல்லாம் நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம், கிட்டத்தட்ட அதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். பட் தென் when we came back from this drive, நம்ம இப்போ ரீசெண்டாக நீங்கள் எங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னா தெரியும், we've traveled to Maharashtra and Madhya Pradesh. அப்போ அந்த டிரைவ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு when we were at home, அப்போது எங்களுக்கு ஒரு தாட் வந்தது, we are only covering places outside. ஸோ நம்ம வீட்லேயும் ட்ராவல் ரிலேட்டடாக நிறைய விஷயம் இருக்குது, ஸோ அது நீங்கள் ஒரு ஐட்டமாக நாங்கள் காமிக்கிறோம் அப்பப்போ. பட் ஹியர் வி வாண்ட் டு ஸ்டார்ட் திஸ். நிறைய பேர் ஹோம் டூர் போடுறாங்க, ஃப்ரிட்ஜ் டூர் போடுறாங்க, ரூம் டூர்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனால் வாட் வி தாட் இஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ரிட்ஜ் மேக்னெட் டூர் பண்ணலாம் ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு நாங்கள் நினச்சோம். பிகாஸ் திஸ் இஸ் சம்திங் வெரி க்ளோஸ் டு அஸ் அண்ட் தட் இஸ் சம்திங் ரிலேட்டட் டு ட்ராவல். ஸோ ரோம் வித் ரஞ்சித், யூ ஆல்ரெடி டூயிங் இட். பட் அங்கே போயிட்டு நாங்கள் என்னெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், என்னெல்லாம் ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ் கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்றதையும் உங்களுக்கு ஒரு சின்ன வியூ கொடுக்குறோம் பாருங்க. ஓகே, நான் வந்து ஒரு குவிக் டூர் கொடுக்குறேன். I'll just give you some explanation or probably some stories of the magnets that we have collected over the years. Okay, to start with, நீங்க first section பார்த்தீங்கன்னா it's full devotional. You all know, எங்க நிறைய நீங்க வீடியோஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் that we travel, temple travel நிறைய பண்ணுவோம். ஸோ இப்போ குவைட் ரீசெண்டாக தான் நாங்கள் ஆக்சுவலி அங்கே போகிறச்சு, நீங்கள் எங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்கன்னா நாங்கள் நிறைய டெம்பிள் டூர் நிறைய பண்ணுறோம். நாங்கள் இந்த டெம்பிள் டூரெல்லாம் பண்ணுறச்ச வி ஷுட் நெவர் ஃபீல் தட் வி ஹேவ் டு கலெக்ட் மேக்னெட்ஸ். ஏன்னா நம்ம அங்கே போகிற பர்பஸே வேறு, சாமி தர்ஷன் பண்ணணும் அப்படின்ற பர்பஸில் தான் நாங்கள் போவோம். ஸோ அங்கே போய்ட்டு மேக்னெட்லாம் கலெக்ட் பண்ணணுன்றது தோணுனது இல்லை. பட் தென் குவைட் ரீசென்ட்லி வி தாட் வி ஷுட் ஸ்டார்ட் கலெக்டிங் மேக்னெட்ஸ் ஆஸ் வெல். I mean, since they are all part of our life and huge part of our life. So, first I would say that, Mahaperiva, for us everything is Mahaperiva, எங்கள் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும். அண்ட் ஆக்சுவலி சொல்ல போனோம்னா இந்த டிவோஷனல் மேக்னெட்ஸோட ஸ்டார்ட்டே வந்து என்னோட தங்க தான் பண்ணான். ஷி ஆக்சுவலி வென்ட் டு காஞ்சிபுரம். அஃப்கோர்ஸ் வி ஹவ் பின் n நம்பர் ஆஃப் டைம் டு காஞ்சிபுரம். பட் அங்கே போயிட்டு மேக்னெட் வாங்கணும்லாம் எனக்கு தோணினதில்லை. பட் ஷீ இஸ் த ஒன் ஹூ ஃபர்ஸ்ட் கிஃப்டட் இட். ஸோ அதுதான் நாங்கள் வந்து சென்டராக போட்டு வச்சுருக்கேன். வி ஆல்வேஸ் நோ தட் வி ஹேவ் ஹிஸ் பிளெஸிங்ஸ். ஸோ தென் டவுன் த லைன் நாங்கள் எல்லா கோயிலுக்கும் போகும்போது ஒரு மேக்னெட்டாக கலெக்ட் பண்ண ஆரம்பித்தோம். ஆக்சுவலி நாங்கள் இதுக்கு முன்னாடி உடுப்பி கிருஷ்ணரும் மூகாம்பிக்கும் நிறைய தடவை போயிருக்கோம். பட் அது சொன்ன மாதிரி நாங்கள் அங்கே மேக்னெட்ஸ் எல்லாம் வாங்கலை. பட் எங்கள் சிஸ்டர் இல்லா போயிருந்தாங்க. ஸோ அவங்க போகும்போது நாங்கள் எங்களுக்கு ரியலைஸ் பண்ணோம். நாங்கள் அப்போ அவங்களுக்கு சொன்னோம், ப்ளீஸ் எங்களுக்கு ஒரு மேக்னெட்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷீ பாட் இட். My sister-in-law bought this Krishnar from Udupi and Mookambika from Mookambika magnet from Kollur. அடுத்தது we went to Tirupati, of course. ஸோ நிறைய எங்கள்கிட்ட பெருமாள் ஃபோட்டோஸ் இருக்குது. ஸோ இஸ் இட் திஸ் டைம் வாட் டிஃப்ரெண்ட்? அப்போ நாங்கள் போகிறச்சு வி செட் ஓகே, வை நாட் ஃப்ரிட்ஜ் மேக்னெட். ஸோ எங்களோட ஃபஸ்ட்டு தாட்டே இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் மேக்னெட் கலெக்ஷன் தான். ஸோ இப்போ திருப்பதி போகிறச்சு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வாங்கினோம். தென் இப்போ நாங்கள் மாமனார் மாமியாரோட இது போயிருந்தோம், ஸ்ருங்கேரி அண்ட் ஹொரநாடு. அப்போ ஸ்ருங்கேரி சாரதாம்பாள் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறமா அன்னபூர்ணா தேவி அவங்களது மேக்னெட் வாங்கினோம். அப்புறம் இப்போ ரீசெண்டாக மகாராஷ்டிரா ட்ரிப். அஃப்கோர்ஸ் இன்னும் நாங்கள் வீடியோஸ் போடணும் இதை பற்றி. பட் நாங்கள் துல்ஜாப்பூர் போயிருந்தோம். ஐ மீன் ஷீ இஸ் ஒன் ஆஃப் த வெரி பவர்ஃபுல் காடஸ், அண்ட் அங்கே போயிட்டு அவங்களோட தர்ஷன் பண்ணிவிட்டு வி பாட் அ ஃப்ரிட்ஜ் மேக்னெட். அண்ட் அஃப்கோர்ஸ் ஓம் சாய்ராம். ஸோ நான் என்ன ஆல்மோஸ்ட் 10 to 12 years ஐ பின் ஃபாலோவிங் ஹிம். அண்ட் எனக்கு எந்த விஷயமா இருந்தாலும், நல்லதும் சரி கெடுதலும் சரி, ஐ ஆல்வேஸ் சே ஓம் சாய்ராம். ஸோ ஹீஸ் ஆல்வேஸ் பீன் அ மிராக்கல் God for me, and he's done many miracles in my life. அது ஒரு தனியாக வீடியோவே போடலாம். ஸோ ஷிர்டி சாய்பாபா, ஷிர்டி போகிறச்ச ஷிர்டி சாய்பாபா வாங்கினோம். அப்புறம் இப்போ குவைட் ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் நாங்கள் வந்து 5 ஜோதிர்லிங்கா கவர் பண்ணியிருக்கோம். பட் ஃபஸ்ட்டு 2 ஜோதிர்லிங்கா போகும்போது நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி we didn't collect the magnets. பட் தென் யாராவது ஃபியூச்சரில் போனாங்க திரியம்பகேஸ்வர் ஆர் கிருஷ்ணேஸ்வர், நான் கண்டிப்பாக அவள்கிட்ட இந்த மேக்னெட்ஸ் கேட்பேன். பட் தென் the 3 that we went very recently was Mahakaleshwar, Bhima Shankar and Omkareshwar. So Jyotirlinga magnets we've started collecting. அடுத்தது ஐ ஆல்வேஸ் லவ் புத்தா. ஐ மீன் அஃப்கோர்ஸ் புத்தா மீன்ஸ் பீஸ் ஃபார் அஸ். ஸோ நாங்கள் கூர்க் போயிருந்தோம். கூர்க் போகும்போது வி ஹட் பீன் டு அது எந்த ஊர்,
டிபெட்டியன் மானஸ்ட்ரி போயிருந்தோம். ஸோ அங்கே டிபெட்டியன் மானஸ்ட்ரி போகும்போது வி பாட் திஸ் கோல்டன் டெம்பிளோட இது எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஐ ஆல்வேஸ் லுக் அட் இட் அண்ட் ஐ கெட் தட் சென்ஸ் ஆஃப் பீஸ். அடுத்தது அஃப்கோர்ஸ் கூர்க் இஸ் நோன் ஃபார் காஃபி. ஸோ கூர்க்கோடது வாங்கினோம். விட் பீன் டு கொடைக்கானல் அண்ட் எங்களுக்கு அந்த லேக் ரொம்ப பிடிக்கும். ஸோ whenever we go to கொடைக்கானல் we ensure we enjoy that lake and cycling and all. So அது ஞாபகமாக கொடைக்கானல். And what was very surprising is Yana, because I knew Yana from my childhood, but I always knew that Yana trek பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ நாங்கள் குவைட் ரீசெண்டாக போன வருஷம் ட்ரிப்பு போகிறச்ச வி என்ஷோர்ட் தட் நாங்கள் யானா ட்ரெக்கிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யானா ட்ரெக் பண்ணிவிட்டு அங்கேருந்து இந்த மேக்னெட் எடுத்துன்னு வந்தோம். அண்ட் வெரி சர்ப்ரைசிங்லி அந்த கிருஷ்ணேஸ்வர் ட்ரிப் நாங்கள் ஜோதிர்லிங்கா பார்க்க தான் போனோம். But then fortunately we were able to see Ellora caves. So I mean இந்த மலை படைஞ்சதாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஆம்பியன்ஸாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஒரு அது கண்கொள்ளா காட்சி. அதுக்கு நாங்கள் வேணால் ஒரு தனியாக வீடியோ போட்டு சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸ் ஆஃப் Ellora caves. ஸோ அது ஞாபகார்த்தமாக ஐ ஆல்வேஸ் ஃபீல் திஸ் ஆஸ் அ பிக் அச்சீவ்மெண்ட். எங்கள் ட்ராவல் ஹிஸ்ட்ரியிலேயே ஐ ஃபீல் Ellora caves போயிட்டு வந்ததே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அண்ட் இன்னும் நிறைய பேர் வந்து பார்க்கணும், எஸ்பெஷலி இண்டியன்ஸ், ப்ரவுட் இண்டியன்ஸ். வி ஷுட் ஃபீல் வெரி ப்ரவுட் தட் திஸ் இஸ் தேர் இன் அவர் கண்ட்ரி. ஓகே, நவ் கம்மிங், இது வந்து ஒரு டிவோஷனல் செக்ஷன் and of course some touristy and monuments places that we've gone. Okay, to come to the personal side of it, actually நான் வந்து லாக்டவுன் டயத்தில் நிறைய இந்த டிஐஒய் எல்லாம் பார்த்துட்டு இருப்பேன் வீடியோ. ஸோ அதில் வந்து வந்திருந்தது யூ கேன் மேக் யுவர் ஓன் மேக்னெட் அப்படின்னு. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கோஸ்டர், பழைய கோஸ்டரை எடுத்து பெயிண்ட் பண்ணி சும்மா ட்ரா பண்ணி நான் பண்ண ஃபஸ்ட்டு மேக்னெட் இது. ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் ஐ வுட் சே, பட் அஃப்கோர்ஸ் ஐ ஹேவ் டு ஸ்டில் டூ மோர் இஃப் ஐ ஹேவ் தட் ஸ்கில்ஸ். பார்க்கலாம். ஸோ நான் பண்ண முதல் மேக்னெட் இதுதான். தென் அந்த டயத்தில் தான் மை சிஸ்டர்ஸ் கிட்ஸ், மை நீஸ் அண்ட் நெவ்யூ நக்ஷு அண்ட் அன்ஷு, நக்ஷத்ரா அண்ட் வேதான்ஷ் ஹெட் கம். அப்போ அவங்க இன்னும் குட்டி குட்டியாக இருந்தாங்க. அப்போ தட்ஸ் அ டைம் தே வர் ஸ்டார்டிங் டு ரைட். ஸோ அப்போது எனக்கு தோணினது ஐ ஷுட், அவங்க எழுதுகிற முதல் எழுத்தை நான் வந்து எச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு. ஸோ யூ வுட் ஹவ் சீன் நக்ஷத்ரா ரைட் ஏபிசிடி ஃபுல்லாக. என் தங்க குழந்தை வந்து தங்க பொண்ணு ஃபுல்லாக A to Z எழுதியிருப்போம். ஆனால் என் தங்க பையன் வெறும் ஏபிசி எழுதி கிறுக்கி விட்டான். பட் அந்த கிறுக்கெல்லாம் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபார் மீ திஸ் இஸ் த மெமரி. அவன் இந்த ஃப்ரிட்ஜெலாம் திறக்கும் போது ஐ ஆல்வேஸ் ஓகே குழந்தைங்க எழுதின முதல் அக்ஷரா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மெமரி ஃபார் தி மெமரி ஆஃப் தெம். அடுத்தது தீஸ் ஆர் இன்டர்நேஷ்னல் ட்ராவல். அஃப்கோர்ஸ் மெனி மோர் டு கம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ட்ராவல் பண்ண ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் தட் வி லேண்டட் வாஸ் ஸ்ரீலங்கா. ஸோ அங்கே ஏர்போர்ட்டில் வாங்கினோம். இது செகண்ட் டைம் நாங்கள் ஸ்ரீலங்கா போகும்போது அங்கே ஒரு கடை தெருவில் வாங்கினோம். அடுத்தது வீட் பீன் டு மால்டிவ்ஸ். இது இஸ் லாங் பேக். அப்போ நாங்கள் மால்டிவ்ஸ் போகும்போது இது வாங்கினோம். தென் நெக்ஸ்ட்டு நாங்கள் போன இன்டர்நேஷ்னல் ட்ரிப் வந்து தாய்லாண்ட். ஸோ அப்போ அங்கே போகிறச்ச தாய்லாண்ட். ஸோ நாங்கள் என்ன பர்டிகுலராக பார்ப்போம் அப்படின்னா எங்கள் மேக்னெட்டில் அட்லீஸ்ட் தட் பிளேஸ் ஷுட் பி ரிட்டன். ஸோ இப்போ இங்கே மால்டிவ்ஸ்ன்னு எழுதியிருக்கோம், தாய்லாண்ட் ஃபுக்கே அப்படிலாம் எழுதியிருக்கோம். ஏன்னா நம்ம ஐ ஃபீல் தட் கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்ம மறந்துடுவோம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஐ ரிமெம்பர் திஸ் இஸ் மால்டிவ்ஸ், but I don't know how far I will remember. பின்னாடி வேணா எழுதி வைப்பேன். So after that what we started doing is we started collecting magnets which is where the name is written, and in the section is completely Goa, because we have gone ample times to Goa and we cannot resist. Actually என்ன சொன்னீங்கன்னா நிறைய தடவை நாங்கள் எப்போல்லாம் கோவா போயிருக்கோமோ அப்போ ஏதாவது ஒரு மேக்னெட் எடுத்துன்னு வந்திருக்கோம். ஸோ ஒன்று வந்து இந்த we've gone to that Goa cruise. அப்போ போகிறச்சு இந்த கோவா மேக்னெட், இந்த ஷிப் மேக்னெட், போட் மேக்னெட் ஒன்று வாங்கினோம். அப்புறம் அஃப்கோர்ஸ் கோவா மீன்ஸ் பாட்டில், ஸோ அது ஒன்று வாங்கியிருக்கோம். அப்புறம் கேப், டிஷர்ட், அப்புறம் ஒரு பாட்டில் மாதிரி இதெல்லாம் வாங்கியிருக்கோம். அண்ட் ஹியர் லாஸ்ட் பட் நாட் த லீஸ்ட் இஸ், இது வந்து ஒரு சின்ன ஒரு ஃபேமிலி செட்டப். இது எங்களுக்கு அமைஞ்சிடுச்சு. ஆஃப் நாட் தட் we particularly bought this, பட் எங்களுக்கு எப்படியும் அது அமைஞ்சிடுச்சு. ஸோ somehow we felt that இதுதான் நம்ம வீடு, ஒரு ஜன்னல், ஒரு ஃபேமிலி, and of course you have some artwork or something like that. And this of course very very precious for us is நாங்கள் இப்போ இந்த ஸ்ரீலங்கா செகண்ட் டைம் ஸ்ரீலங்கா போகணும்னு சொன்னது வந்து கார்டிலியா க்ரூசஸில் போனோம். ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் போனது வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு மால்டிவ்ஸ் போனோம். பட் செகண்ட் டைம் நாங்கள் போகிறச்ச கார்டிலியா க்ரூஸ் போயிட்டு தென் வயா கார்டிலியா we went to ஸ்ரீலங்கா. So this is very very precious memory of us. The way I said Ellora caves in India, for us foreign trip அப்படின்னாலே எங்களுக்கு கார்டிலியா தான் ஞாபகம் வரும் for the experiences that we got on the ship.
அடுத்தது last but not the least is, this magnet given to me by my, business friend. Basically, அவங்க இந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. She is, she does lot of hand work and அவங்க பேர் அஸ்வினின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து என்னோட கம்பெனிக்காக she did a lot of mementos, like corporate gifting மாதிரி. She did a lot of, corporate gifting for me. And somehow she was showing me this as a rough copy. And somehow I was like, I feel I like this abdine. Then she's like, she graciously gifted this to me and saying that, okay, you can have this personally for you abdine so later. And when we just fixed it here, it made a lot of sense. It says life is a collection of moments. So that is what I think me and Ranjit live for, connecting such moments. So I hope, and of course, how can I forget, adu idu epdi marandu poiten nenikiren, Mysore Palace, of course nariya thana naanga Mysore Palace poirukom, but last time porache we collected Mysore Palace and the magnet. So just hope and pray, me and Ranjit, we every day wake up to this board, thinking that, we need to work hard, we need to do a lot of savings, and then of course, yes, we need to travel lots to have one more board, or memory board madri. So ஓகே, ஆடிங் ஆன் டு த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்ஸ். நான் இதுவும் வந்து அமேசான், இது ரெண்டுமே நான் அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கினது. முக்கால்வாசி என்ன ஆகுனா, சமைக்கிற டயத்தில் அது இல்லை இது இல்லைன்னு திடீர்னு ஞாபகம் வரும், இந்த சாமான் இல்லை அந்த சாமான் இல்லைன்னு. ஸோ நான் என்ன பண்ணுவேன், டக்குன்னு என்னெல்லாம் வாங்கணுமோ, என்ன மறந்துட்டோம், என்ன வாங்கணும், இல்லை என்ன தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதில் நான் எழுதி வச்சுருப்பேன். எழுதி முடிச்சுட்டு அதை வாங்கினோன்னு டிக் பண்ணிடுவேன். ஸோ தட் வி ஹவ் பாட் அப்படின்னு. ஸோ ஐ ஹவ் பாட் திஸ் ஃப்ரம் அமேசான். And sometimes என்ன ஆகும்னா, I have to see, generally we make a very simple cooking தான் மோஸ்ட்லி. பட் திடீர்னு ஒரு 4-5 ஐட்டம் பண்ணணும்னா, என்னென்ன ஐட்டம்க்கு ப்ரிப்பேர் பண்ணணும், என்னெல்லாம் நம்ம சமைக்கணும் அப்படின்ற போது நான் என்ன பண்ணிடுவேன், அந்த டேட்டை போட்டு திடீர்னு என்னெல்லாம் நம்ம சமைக்கிறோம் அப்படின்றத கடகடன்னு எழுதிட்டோம்னா, ஸோ நம்ம மிட் ஆஃப் குக்கிங் என்ன ஆகும் அப்படின்னா, இது மிச்சம் இருக்குது, இந்த இது ப்ரிப்ரேஷன் பண்ணணும் அப்படி சொல்லிட்டு எனக்கு ஞாபகம் வரும். ஸோ அதுக்காகவே நான் வந்து இந்த போர்டு வாங்கினேன், மேக்னெட் போர்டு. ஸோ I hope and believe that you would have enjoyed our fridge magnet tour, and we are also hoping and praying that we travel a lot and we create more memories. Okay, thank you.